வணக்கம் அண்ட் வெல்கம் டு டெசர்ட் கிச்சன். இன்னைக்கு நம்மளோட கிச்சனில் முறுக்கு ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முறுக்கு செய்கிறதுக்கு நான் 2 கப்பு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அரிசியை நல்லா தண்ணி ஊற்றி 2 தடவை கழுவிட்டு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போது 3 மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம அரிசியை ஒரு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக திக்கான பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அடுத்து நான் முறுக்கு செய்கிறதுக்கு 1/2 கப்பு பொட்டுக்கடலை எடுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு பவுலில் நம்ம அரைச்ச இட்லி அரிசி மாவை ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி அரிசி மாவு கூட நான் 1 ஸ்பூன் எள்ளு, 1 ஸ்பூன் ஓமம், 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் உப்பு, அப்புறம் 1/4 ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். அடுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவு 5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் சேர்த்துட்டு நம்ம நல்லா இதை கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம மாவு கலந்ததுக்கு அப்புறம் நான் சூடான எண்ணெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதுக்கு நீங்கள் முறுக்கு சுடுறதுக்காக காய வச்சிருக்க எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு ஸ்பூன் வச்சு கலந்துக்கோங்க, ஏன்னா எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கும். ஸ்பூன் வச்சு கலந்து விட்டதுக்கப்புறம் அடுத்து நம்ம கையால் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு மாவு இந்த பதத்தில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு முறுக்கு பிழியும் போது ஈஸியாக வரும். இல்லை மாவு கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு பிழியறது கஷ்டமாக இருக்கும். நான் இப்போ முறுக்கு செய்கிறதுக்கு மாவை நான் ஒரு முறுக்கு அச்சில் போட்டிருக்கேன். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு ஜல்லி கரண்டியில் முறுக்கை ஃபஸ்ட்டு பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். பிழிஞ்சு எடுத்துகிட்டு இதை நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். இல்லை இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு அலுமினியம் ஃபாயில் இல்லைனா பிளாஸ்டிக் ஷீட்டில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதில் ஃபஸ்ட்டு முறுக்கை பிழிஞ்சு வச்சுக்கலாம். பிழிஞ்சு வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதும் நம்ம அப்படியே முறுக்கை அதில் சேர்த்துடலாம். இப்போ நான் ஒரு வாணலியில் எண்ணெய் சூடு பண்ணியிருக்கேன். எண்ணெய் எந்த அளவு சூடாக இருக்கணும் அப்படின்னா, நம்ம மாவு உள்ளே சேர்க்கும் போது அது கீழே வந்து தங்காமல் உடனே மேலே எழுந்து வரணும். இப்போ நான் முறுக்கு எண்ணெயில் சேர்த்தோடனே இந்த மாதிரி நிறைய பபுள்ஸ் வரும். இந்த பபுள்ஸ் எல்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம இன்னொரு சைடு திருப்பி போட்டு பொரிச்சு எடுக்கணும். இந்த மாதிரி எல்லா பபுள்ஸும் கம்ப்ளீட்டாக அடங்கினதுக்கப்புறம் நம்ம முறுக்கை எடுத்துடலாம். எப்போவுமே முறுக்கு சுடும் போது நம்ம மீடியம் ஹீட்டில் வச்சு சுடணும். ஏன்னா எண்ணெய் ரொம்ப சூடாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட முறுக்கு வெளியில் ஃபுல்லாக கருகிரும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். ஸோ வந்து அடுப்பை மீடியம் ஹீட்டில் வச்சு பொரித்து எடுத்துக்கணும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட டெசர்ட் கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.